எதற்காக கவிதை? பிறரின் ரசனைக்காகவா? பிறரின் விருப்பத்திற்காகவா? பிறர் என்பதே இல்லை, இது சுயத்தின் சாயல். சுய கருத்தை தெரிவிக்கும் சுதந்திரம். மாற்ற முடியாத நினைவுகளின் கோப்பு. அவ்வப்போது கையில் உள்ள மதுக்கோப்பை. அச்சோ, தேவைப்படாத புலம்பல். இனிமையான பக்கங்களை புரட்டி பார்க்கும் திறவுகோல். கசப்பான உண்மைகளை மூளைக்கு அடித்து சொல்லும் நினைவூட்டி. கட்டி அணைத்து எழுத்துக்களில் ஆறுதல் தேடும் தேடல். கண்ணீர் துளிகளின் பரிணாமம். மனவெழுச்சியை தாங்கும் சுமை தாங்கி. இனிமையான தருணங்களின் பெட்டகம். எப்பொருளிலும் சுயத்தை பொருத்தி பார்க்கும் பின்னூட்டு. விடையறியா கேள்விகளின் தொகுப்பு. உடைந்து போன சுயத்தின் பிம்பம். அதை ஒட்ட வைக்கும் பசை. தெளிய வைக்கும் போதை. அவ்வப்போது சமூகத்தின் மீதுள்ள ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் அறிக்கை. இயற்கையில் இணைக்கும் பிணைப்பு. உணர்வுகளை வெளிக்கொணரும் சக்தி.